ஹாய் கைஸ், வெல்கம் டு ஃப்ரீ ஃபயர் தமிழன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச் தான் போட்டிருக்கோம். இது கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்க ட்ரை பண்ணுவோம். எத்தனை நிமிஷம்லாம் தெரில, நீங்களே பாருங்கள். இப்போ ஓடிட்டே இருக்கோம். யார் யார் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் கில்ல ப்ரோ, அப்புறம் என் தங்கச்சி, அப்புறம் கோப்ரா ப்ரோ, அப்புறம் எங்கே இனிமே காணும் இந்த ஒர்க்கான் ப்ரோ வாங்க ப்ரோ, வந்து அடிங்க ப்ரோ. செம்ம டேமேஜ் கொடுத்துட்டேன் எடுத்தோடனே நாக்கு. வாடி என் தங்கச்சி தான் ப்ரோ, தங்கச்சி தான் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கா. நாக் ஆகிடுவான்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை, தப்பிச்சிட்டா. டீட் போட்டு ப்ரோன்னு சொன்னேன். கோப்ரா ப்ரோவையும் அடிச்சிட்டான். என்ஜிடி ஸ்டாருன்னு இருக்கிறது கோப்ரா ப்ரோ தான். இன்னொரு ஐடியில் வந்திருக்காரு. கில்ல ப்ரோ நாக்கு, என்ஜிடி ஸ்டார் ப்ரோ எப்படியாவது காப்பாற்றிக்கோ ப்ரோ. ஐயோ, ரீலோட் இந்த டைம் தான் ஆகணுமா? டேய் ஒழுங்காக அடிக்க முடியலையே. ஒரு நாக்கு ப்ரோ. இன்னும் ஒருத்தன் தான் ப்ரோ இருக்கான், அவனை முடிச்சு விடு ப்ரோ அப்படின்னு. ப்ரோ எங்கே இருக்கான்னு தேடிட்டு தான் இருந்தார். இதோ அங்கே தான் இருக்கான். ப்ரோ அடிச்சிடு ப்ரோ, நீ என்கிட்ட லைஃப் இல்லை ப்ரோ, என்கிட்ட சுத்தமாகவே இல்லைன்னு சொன்னார். ப்ரோ கிட்டவா ப்ரோ, நான் அவனை ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னு ஒரு 2 அடி அடித்தேன். அதுக்குள்ளே என் தங்கச்சி வந்து ஓசிகள் எடுத்துட்டா. போடுறா என் மட்டும் இருக்கட்டும் ப்ரோ, ரிவ்யூ பண்ணி விட்டுறலாம். எங்கே போகிறது கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும், அதை கேட்டுக்காதீங்க. என் தங்கச்சி மைக் ஆஃப் பண்ணேன். இப்போ கோப்ரா ப்ரோ டபுள் ஷாட் க்ளோவாலா ப்ரோ? இந்த ப்ரோ எடுத்துக்கோ ப்ரோ, சாம்சங் எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட ஒரு க்ளோவால் இருக்குது. வேகர் பெட் வச்சுட்டு வந்திருக்கேன், அதனால் கொடுத்துருவோம் ஒரு க்ளோவால் எடுத்து சீக்கிரமாக மேட்ச்சை முடிச்சிட்டா. நாங்கள் கிளாஸ் ஸ்குவாட் தான், இது சாதா மேட்ச் கூட இல்லை. குட் ஜாப் கில்ல ப்ரோ சொல்கிறாரு, குட் ஜாப்ன்ட்டு. மேலே ஏறலாமா? வேணாம். இப்போது இங்கே தான் ஒரு எனிமி சுட்டான். எங்கே சுட்டான்னு காணும். இல்லை, ஜன்னல் பக் வேறு இருக்கா, எடுத்துட்டாங்களான்னு தெரில. இந்த டைம் குதிக்கும் போது நல்லா தான் குதிக்கிறேன். வந்து மாட்டிக்கிட்டேன் கைஸ். அடிக்காத அடே, கம்முன்னுறா. பின்னாடி வேறு எனிமி, அதனால தான். இது இங்கே வேறு ஒருத்தன் இருக்கான். ஜன்னல் பக் டேய் நாக்கு போடு கில்லு. அதுதான் 2வது மேட்ச்சும் முடிச்சாச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்சு 2 நிமிஷம் தான் இருக்குது. 2வது மேட்ச்சு முடிச்சிட்டோம். இப்படி இருந்தாலும் ஒரு 6 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருப்போம். வாங்க பார்க்கலாம். ஃபேமஸ் வாங்கலாமா? வாங்குவோம். என்ன ஆக போகுது? ஃபேமஸ் எக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேமஸும் பிடிக்கும். ஏன்னா ஒரே அடியிலே 3 புல்லட் போய் எனிமி அடிக்கும். ஒருத்தன் ப்ரோஸ் பிளேயரு, அதான் யார் வந்திருக்கான்னு பார்த்தேன். எடுத்துக்கோ ப்ரோ, என்ஜிடி ப்ரோ. இதுக்கப்புறம் என்கிட்ட காசு இல்லை ப்ரோ. ஓகே வாங்க போகலாம். என்னடா எனிமி காணும், கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். அங்கே தான் ஒரு எனிமி நிற்கிற மாரியே இருக்குது. ப்ரோ என் பின்னாடி வா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டேன் ப்ரோ. எல்லாம் ப்ரோ இங்கே வா ப்ரோ, இங்கே ஒரு எனிமி அப்படின்னேன். ப்ரோவும் வரேன்னாரு. நான் ஏறிட்டேன், தேவையில்லாமல் ஏறிட்டேன்னு நினைக்கிறேன். செத்துருவேன்னு தான் நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். ஸ்கைலர் யூஸ் பண்ண அவன் ஓடிட்டா. இங்கே தான் இருப்பாள்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே தான் இருக்கா. சாகு நாக் பண்ணுறா. அப்பா, அவன் என்ன கன்? ஏசி 18 வச்சுருக்கா. ஃபேமஸ்க்கு பதிலாக நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா கோப்ரா ப்ரோ இல்லையா ப்ரோ? கோப்ரா ப்ரோவும் HSL இதேமாரியே ட்ரெஸ் போட்டிருந்தாரு, என்ஜிடி ஸ்டார். தோ பாருங்களேன், 2 பேரும் HSL. ப்ரோ தலையில் பேர் காமிச்சதுனால நானும் ப்ரோன்னு நினச்சிட்டேன். 3 பேர் சுற்று போட்டு செஞ்சுட்டாங்க. பாவம் அந்த எனிமி. என்ன பண்ணுறது? என்ன கன்று வாங்குறது ப்ரோ? ஏதாவது ஒரு கன்று வாங்கி கொடு ப்ரோ. தேங்க்ஸ் ப்ரோ. ஏசி 18 வாங்கி கொடுத்துருக்காரு ப்ரோ. ஒரு க்ளோவால் வாங்கி தந்துட்டாரு ப்ரோ. ஏதோ கேட்டிருக்காரு, என்கிட்ட காசு இல்லாதனால தெரியல. 4 நிமிஷம் ஆயிருக்கும், அதுக்குள்ளே 3 மேட்ச் முடிச்சிட்டோம். லாஸ்ட் மேட்ச்சில் லாங்காக போகும்னு நினைக்கிறேன். 6 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருப்போனா. இந்த மேட்ச் தான் லாங்காக இருக்கும். பார்ப்போம் நாளைக்கு என்ன கண்டென்ட் போடுறதுன்னு சொல்லுங்கள் கைஸ். ப்ரோ வா ப்ரோ, அங்கே மேலே இருக்கான் பாரு ப்ரோ.
இன்னும் 2 பேர் தான் ப்ரோ, முடிச்சிரு ப்ரோ. ப்ரோ அங்கே ஒரு பொண்ணு இருக்கான்னு சொன்னேன். அவரும் சரி ப்ரோ விடு ப்ரோ நான் பார்த்துக்கிறேன்ட்டாரு. முடிச்சாச்சு மேட்ச்சு, பொயாவும் அடித்தாச்சு. ஓகே பை ஐஸ். நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் அதிக கில்லு அடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வெயிட் பண்ணி. யார் அதிக கில்லு? கோப்ரா ப்ரோ தான் நிறைய ஓசிகள் எடுத்துட்டாரு. சரி ஓகே பை கைஸ், டாடா, see you. நாளைக்கு பார்க்குறேன்.